வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கோழி கழிவுலேருந்து கோழிகளுக்கு உணவு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் தெரிய வரும். இப்போ உங்களுக்கே தோணும், எப்படி கோழி கழிவுலேருந்து கோழிக்கு உணவு தயாரிக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதைத்தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்றாடம் பார்த்திங்கன்னா கோழி அது போய் அதனோட ஷெட்டில் அணையும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி க்ளீன் பண்ணோம்னா தான் கோழிக்கு எந்த ஒரு நோய் பாதிப்புலேருந்தும் நம்ம காப்பாற்றுறதுக்கு இது எல்லாமே ஈஸியாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வேஸ்ட்டான கழிவுகளை தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்குறது. நம்ம இந்த வேஸ்ட்டான கழிவுகள் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையே நீங்கள் கொட்டி வைக்கணும். கொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புழுக்கள் அதில் உருவாகும். அந்த புழுக்களில் பார்த்திங்கன்னா அதிகமான ப்ரோட்டீன் சத்து இருக்கிறதுனால கோழிகளுக்கு மட்டும் இல்லாத குஞ்சுகளுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுனால எந்த ஒரு நோய் தாக்கம் அப்படிங்கிறது எதுவுமே இருக்கிறதில்ல. நீங்கள் இதுக்காக செலவு தனியாக செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அது வேஸ்ட்டான குப்பை தான். அந்த வேஸ்ட்டான கழிவுகள் நீங்கள் எடுத்து காட்டுக்கு தான் போட போகிறீங்க. அந்த காட்டுக்கு போடுறது தான் நீங்கள் எடுத்து ஒரே இடத்துல சேகரித்து வச்சுருப்போ அதில் எப்படி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் புழுவாக உருவாகுது அப்படிங்கிற ஒரு கொஷின். அதை நீங்கள் எடுத்து ஒட்டுக்க போட்டு வச்சுட்டாவே போதும். அதில் இருக்கிற ஈரப்பதத்தில் அந்த கோழியோட உணவுகள் ஏதாவது செரிக்காது இருந்துச்சு, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு அதில் ஒரு புழு உருவாகுது. அந்த புழு பார்த்திங்க அப்படின்னா அதில் கண்டினியூவாக அது உருவாகிட்டே தான் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாள் விட்டுட்டு பார்த்துட்டிங்கன்னா அது அந்த இடத்துல நீங்கள் கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொட்டி வச்ச இடத்துல இருந்து ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து பார்த்திங்கனாவே அதில் புழுக்கள் இருக்கும். அதுக்கு நீங்கள் கொண்டு போய் பொறிச்சு ஒரு 20 நாள் குஞ்சுகள்லேருந்து நீங்கள் இந்த புழுக்கள் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா கொடுத்துட்டாவே நீங்கள் எந்த இன்ஜெக்ஷனோ எதுவுமே நீங்கள் இதுக்கு கொடுக்க தேவையில்லை. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோழி குஞ்சுகள் ஆரோக்கியமாகவும் நல்ல திடகாத்திரமாகவும் இருக்குது. கோழிக்கு இந்த மாதிரி கோழி குஞ்சுகளுக்கும் சரி கோழிகளுக்கும் இந்த மாதிரி ப்ரோட்டீன் நீங்கள் உணவு கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்கம் இந்த சீதோஷ மாறுறப்ப பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்கம் அதுக்கு ஏற்படுறதில்லை. இந்த மெத்தட் மூலிமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா செலவுகள் குறைக்கப்படுது. தீவன செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய நீங்கள் எந்த ஒரு மெடிசனும் நீங்கள் கொடுக்கணுங்கிற தேவை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல இந்த உரத்தை நீங்கள் ஒரே இடத்துல வைக்கிறனால நீங்கள் காடுகளுக்கும் வேணால் இயற்கை விவசாயம் செய்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.